Hi friends, welcome to Forviewer. நான் உங்கள் நிதிஷ். ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம சேனல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேசியான எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போகிறோம். அதாவது இன்னைக்கு வீடியோக்குள்ள இந்த ஆர்டிஸ் BT 81 இந்த ஸ்பீக்கரை நம்ம அண்டர் கிரவுண்டில் நோண்டி அதில் இந்த ஸ்பீக்கரை வச்சு நம்ம மண்ணெல்லாம் கவர் பண்ணி சவுண்ட் டெஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாத கடைசி வெறும் பாருங்கள். ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் த வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த இடத்துல தான் நம்ம குழி நோண்ட போகிறோம். ஸோ இப்போ நம்ம குழி நோண்டிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட குழி ஒரு 1 feet உள்ளே இறங்கியிருக்கு. ஸோ இது போதும்னு நினைக்கிறேன் நம்ம ஸ்பீக்கர் இருக்கிற ரேஞ்சுக்கு. ஸோ இப்போ நம்ம நேராக டெஸ்டிங்க்கு போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆர்டிஸ் BT 81. ஸோ உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை சவுண்ட் டெஸ்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கர் மேலே நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர் பண்ணிக்கின்னு நம்ம இப்போ அந்த குழியில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கவரில் தான் நம்ம ஸ்பீக்கரை போட்டு நம்ம இப்போ அந்த குழியில் வைக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஸ்பீக்கரை எடுத்து இதுக்குள்ளார விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கவரே நல்லா இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இதே ஒரு வாட்டி சவுண்ட் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லாவே ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம குழியில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஹாரிசான்டலாக நம்ம இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஸ்பீக்கரை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பீக்கர் மேலே லைட்டாக நம்ம மண் கவர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு இப்போ கொஞ்சம் மண் அது மேலே போட்டுக்கின்னு இப்போ நம்ம கொஞ்சம் சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மியூசிக் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக ஒரு மாதிரியாக தான் கேட்குது சவுண்டு. இப்போ நம்ம மியூசிக் ப்ளே பண்ணிட்டு நம்ம கிராஃப் வச்சு பார்க்கலாம், டிபி கிராஃப். ஸோ எந்த அளவுக்கு நம்மளுக்கு சவுண்டு வெளியில் வருதுன்னு நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த டிபி மீட்டர் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதே நம்ம இப்போ அந்த மண் மேலே வச்சு இப்போ எவ்வளோ டெசிபிள்ஸ் நம்மளுக்கு சவுண்டு வெளியில் வருதுன்னு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மியூசிக் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த ஆப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அது மேலே ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தா தெரியும் ஆவரேஜாக நம்மளுக்கு 80 டெசிபிள் சவுண்ட் வருது. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம மண் கவர் பண்ணிக்கணும். இன்னொரு டெஸ்ட் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அடுத்த கட்டமாக இப்போ 1/2 feet நம்ம ஸ்பீக்கர் உள்ளே இருக்கிற மாதிரி இப்போ நம்ம மண் கவர் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சவுண்ட் டெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் 1/2 feet அவ்வளோ இப்போ நம்ம மண் கவர் பண்ணிக்கலாம் மேலே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இது 1/2 feet இருக்கா இல்லையான்னு இப்போ நம்ம டேப் யூஸ் பண்ணிக்கணும், அளந்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நீங்கள் பார்த்தா தெரியும் கரெக்டாக 6 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஸோ இது 1/2 feetல இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு டெஸ்ட் இது பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மியூசிக் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் வால்யூம் லோவாக கேட்குது. ஸோ இப்போ நம்ம கிராஃப் யூஸ் பண்ணிக்கணும், அதை செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்களன்னா நம்மளுக்கு ஆவரேஜாக 49 இல்லை 50 அவ்வளோ வருது, அவ்வளோ டெசிபிள்ஸ் வருது இப்போ. ஸோ லைட்டாக வால்யூம் குறைஞ்சி இருக்குது. ஸோ இப்போ நம்ம அது மேலே வச்சு செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்களன்னா தெரியும் இப்போ ஆவரேஜாக நம்மளுக்கு 61 இல்லை 62 அவ்வளோ நம்மளுக்கு டெசிபிள்ஸ் வருது. ஸோ ஃபஸ்ட்டோட இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் வால்யூம் லோவாக தான் வருது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 1 feet அவ்வளோ நெக்ஸ்ட்டு மண்ணை கவர் பண்ணிக்கிட்டு இப்போ அதே நம்ம சவுண்ட் டெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அடுத்து மொத்தமாக இந்த குழியை இப்போ நம்ம மூடிட்டு இப்போ நம்ம இன்னொரு டெஸ்ட் எடுக்க போகிறோம். அதாவது 1 feetல இப்போ நம்ம ஸ்பீக்கர் உள்ளே இருக்கிற மாதிரி நம்ம அடுத்த டெஸ்ட் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம அந்த குழியை இப்போ மூடிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஸ்பீக்கர் 1 feet டெப்த்தில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை சவுண்ட் டெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ 1 feet கவர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாங் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு ரொம்ப லைட்டாக கேட்குது சவுண்டு. இப்போ நம்ம அது டெசிபிள்ஸில் இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லோவாக கேட்குது. இப்போ நம்மளுக்கு இங்கே பார்த்தா தெரியுது, அதாவது விஸ்பர் லெவலுக்கு வந்துடுச்சு. ஸோ அவ்வளோ லோவாக கேட்குதுங்க. ஸோ இப்போ நம்ம அது மேலே ப்ளேஸ் பண்ணி இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆவரேஜாக நமக்கு 48லேருந்து 50 டெசிபிள்ஸ் அவ்வளோ இப்போ நம்மளுக்கு சவுண்டு வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்மளோட ஸ்பீக்கரை இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுக்கும்போது நமக்கு சவுண்ட் கொஞ்சம் கூடி வருது.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம ஃபர்வியூவர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல்லையும் ஆலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். until then this is bye from Nithish Kumar. Bye. Thank you.